இன்னைக்கு நம்ம கூட 2025 அப்டேட் ஆன ஹோண்டா CB350 RS நம்ம கூட இருக்குது. இந்த வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட் எப்படி இருக்குன்னு கேட்கலாம். இந்த வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட்டோட தம்ப் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இந்த எக்ஸாஸ்ட் நோட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இந்த வண்டியோட ஃபுல் வாக்கர் ரிவ்யூ நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். இதில் என்னென்ன சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க, புது அப்கிரேட்ஸ் எல்லாமே நான் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ செக் அவுட் பண்ணி பாருங்கள்.